சாய்ராம். ஹிமாலய ரகசியங்கள் அத்தியாயம் 20 தொடர்ச்சி. வினோத சந்நியாசியை மறுபடி சந்தித்தல். இவ்வாறு சதோபந்தில் தவம் மேற்கொண்டு திரும்புவதற்கு முதல் நாள் அந்த சந்நியாசி மீண்டும் வந்து அவர்களை சந்தித்தார். அவர்களுடன் அன்று இரவு தங்கிய அவர் நிறைய செய்திகளை அவர்களுடன் பகிர்ந்து கொண்டார். 3000 வருட பழமையான செய்திகளை எல்லாம் அவர் கூறியிருக்கிறார். இவையெல்லாம் இவருக்கு எப்படி தெரியும் என்று அதிசயித்து போன குரு, இவையெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும் என்றும் நீங்கள் யார் என்றும் கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த சந்நியாசி தான் நேபாளத்திலிருந்து வந்திருப்பதாகவும் நிறைய சித்திகள் கைவரப் பெற்றுள்ளதாகவும் இங்கு வந்து தவம் செய்தால் மேலும் பல சித்திகளை பெறலாம் என்று வந்திருப்பதாகவும் கதை சொன்னார். ஆனால் அவர் சொன்ன எந்த ஒரு செய்திக்கும் எந்தவித தொடர்பும் இல்லாததை குரு உணர்ந்தார். அவர் சொல்வது நம்மை திசை திருப்பிவிடும் கதையாகவே இருப்பதாக குரு கூறுகிறார். அவருடைய பேச்சு அமைதியாகவும் சாந்தமாகவும் மனதிற்கு இதமாகவும் இருந்தது. இன்னும் பேச மாட்டாரா என்ற ஏக்கமும் இருந்தது. அத்தனை ஒளியுடன் இருந்த அவரின் கண்கள் குருவை வெகுவாக ஈர்த்துள்ளன. மேலும் பெரிய மகான்கள் மற்றும் தேவதைகள் இங்கு வசித்துள்ளனர். எனவே இங்கு இருக்கும் ஒவ்வொரு நிமிடத்தையும் வீணாக்காமல் நீங்கள் தவத்தில் ஈடுபட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். உத்தமமான அருள் உங்களுக்கு கிட்டியிருப்பதால் தான் இங்கு வந்திருக்கின்றீர்கள், இல்லையெனில் இங்கு வரவே முடியாது என்றும் அந்த சந்நியாசி கூறியிருக்கிறார். கருணாமூர்த்தியான பகவான் பாபாவே தன் முன் இந்த சந்நியாசியின் உருவத்தில் பேசுவதாக எண்ணிய குரு தான் ஏதோ வேறு ஓர் உலகத்தில் சஞ்சரிப்பதாக உணர்ந்திருக்கிறார். அவர் மட்டுமல்ல, அவரின் குழுவில் இருந்த அனைவரும் தாங்கள் ஏதோ வேறு உலகத்தில் இருப்பதாகவே எண்ணி இருக்கின்றனர். அத்துணை அருள்மழையை அந்த மகான் அவர்களுக்கு பொழிந்திருக்கிறார். இவ்வாறு இரவு 1 மணி வரை பேசிக்கொண்டிருந்த அவர் தான் யார் என்பதை மட்டும் சொல்லவே இல்லை. என்ன சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டு உபசரித்த குருவிடம் தான் சாப்பிடுவதை குருவால் கொடுக்க முடியாது என்றும் கூறியிருக்கிறார். அவர் சாப்பிடுவது வேறுபோல் இருக்கிறது என்று குரு சாதாரணமாக நினைத்திருந்தார். இரவு தங்களுடனேயே தங்கும்படி அந்த மகானை வேண்டினர். ஆனால் அவரோ அதற்கு மறுத்துவிட்டு அருகில் உள்ள ஒரு குகையில் தான் தங்கப்போவதாக கூறி சென்று விட்டார். அந்த மகானின் அருளும் ஒளியும் சதோபந்த் யாத்திரை முழுவதும் தங்களுடன் இருந்து தங்களை வழிப்படுத்தியதையும் எண்ணி எண்ணி மகிழ்ந்த குரு அவர் யார் என்று தெரியவில்லையே என்று யோசித்து உறங்கிப் போனார். மற்றொரு மகானின் தரிசனம். காலை விடிந்தது. அங்கே 3 குகைகள் இருந்தன. அவற்றில் 2ற்கு மட்டும் நாம் செல்ல இயலும். 3வது குகையில் ஒரு மகான் தீவிர தவத்தில் இருக்கிறார். அந்த குகைக்கு மட்டும் யாரும் செல்லக்கூடாது என்று யாத்திரைக்கு முன்பே குரு குழுவினர் எச்சரிக்கப்பட்டிருந்தனர். காலை 7 மணிக்கு சூரியன் உதித்து தன் பொற்கதிர்களால் அந்த இடத்தை பளீரென்று மற்றவருக்கு காட்டிக் கொண்டிருந்தான். அந்த காட்சியை ரசித்து கொண்டிருந்த குரு மற்றொரு அரிய காட்சியை காண நேர்ந்தது. அந்த 3வது குகையில் இருந்த ஒரு திகம்பரமான மகான் வெளியே வந்தார். அந்த தமோ முனிவரின் வயது என்ன என்பது யாருக்குமே தெரியாது. சூரியனின் கதிர்கள் அவர் மேல் பட்டு வெள்ளை வெளேரென்று அவர் உடல் பிரகாசித்து கொண்டிருந்தது. தேஜஸ் மற்றும் கம்பீரமயமான அவர் பார்ப்பதற்கு 16 வயது பாலகனைப் போல் தோற்றமளித்தார். அவர் அந்த பகலவனை பார்த்து பரவசத்துடன் மிக அழகாக நர்த்தனம் ஆடினார். அதை விவரிக்க வார்த்தைகளே இல்லை. முற்றிலும் மாறுபட்ட நாட்டியமாக அது இருந்தது. இடையிடையே அவர் குரலும் கேட்டது. ஆனால் அவர் சொல்வது என்ன என்று இவருக்கு விளங்கவில்லை. குருவையும் அவர் தம் குழுவினரையும் பார்த்த அந்த மகான் 2 கைகளையும் உயர்த்தி அவர்களை ஆசீர்வதித்தார். மிக பெரிய புண்ணியமாக அவர்கள் அதனை கருதுகின்றனர். எளிதில் பார்க்க முடியாத ஒரு மகானை நேரில் பார்த்த அனுபவம் மறக்க முடியாத ஒன்றாகும். அனைத்தும் பகவானின் அருளன்றி வேறு எதுவும் இல்லை. குருவின் பயணத்தின் ஒவ்வொரு அடியையும் மகிழ்ச்சியாகவும் அற்புதங்கள் நிறைந்ததாகவும் மாற்றிய பெருமை பகவான் பாபாவையே சேரும். வினோத சந்நியாசியின் உண்மை வடிவம். இவ்வாறு குரு சிந்தித்தாலும் அவரின் எண்ணமெல்லாம்
தங்களுக்கு உதவி புரிய கூடவே வந்த அந்த சந்நியாசியின் மீதே இருந்தது. அவர் எந்த குகையில் தங்கியிருப்பார் என்று அறிய மற்ற 2 குகைகளிலும் சென்று விசாரித்தார். அவற்றிலிருந்து வெளிவந்த மகான்கள், யார் அவர்? அப்படி ஒருவரும் இங்கு வரவில்லையே என்றதும் ஓம் குருவிற்கு ஒரே திகைப்பு. அவர் யாராயிருக்கும் என்று எண்ணியபடியே சத்தோபந்திலிருந்து கீழே இறங்கி வர ஓம் குரு ஆயத்தமானார். என்ன ஆச்சரியம்! யாரை பார்க்க வேண்டும் என்ற ஆவலுடன் துடித்து கொண்டிருந்தாரோ அந்த சந்நியாசி மறுபடி அங்கே வந்துள்ளார். அவரை பார்த்த ஓம் குரு, இரவு எங்கே சென்றீர்கள், எங்கே தங்கினீர்கள் என்று கேட்டதற்கு வெகு தொலைவில் உள்ள பயங்கரமான பனி சூழ்ந்த இடத்தை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எங்களுடன் வாருங்கள் என்று ஓம் குரு அழைத்த போது தனக்கு அங்கே இன்னும் வேலை இருப்பதாக கூறி அனைவருக்கும் பாத நமஸ்காரம் அளித்து ஆசீர்வதித்துள்ளார். ஓம் குருவிற்கு இனம் புரியாத ஓர் உணர்வு பொங்கியுள்ளது. என்னவென்று விவரிக்க இயலாத ஒரு பரவசம் அவருக்கு வந்துள்ளது. அவரை விட்டு பிரிய மனமில்லாது அவர் மீது ஓர் ஆழ்ந்த பற்றும் பக்தியும் பிறந்துள்ளது. அந்த மகான் அவர்களை பார்த்து திரும்பும் வழியில் லக்ஷ்மி வனத்தில் கண்டிப்பாக தங்கி செல்ல வேண்டும் என்று அறிவுறுத்தியுள்ளார். ஏனெனில் அன்று கோகுலாஷ்டமி தினம் ஆகும். எனவே அந்த கானகத்தில் தங்கி கோகுலாஷ்டமியை கொண்டாடிவிட்டு செல்லுமாறு அந்த மகான் கூறியுள்ளார். அந்த நாளை ஓம் குருவால் மறக்கவே இயலாது. மாலை 4 மணி அளவில் லக்ஷ்மி வனத்தை அடைந்த அவர்கள் பத்ரிநாத்தில் சந்தித்த ஒரு மகானை பார்த்தனர். அவரிடம் இவ்வாறு ஒரு சந்நியாசியை சத்தோபந்தில் பார்த்ததையும் அவர் செய்த உதவியையும் அவருடன் தாங்கள் ஆற்றிய உரையாடலையும் ஓம் குரு கூறினார். அதை கேட்ட அந்த மகானின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிய ஓம் குருவை பார்த்து, நீங்கள் புண்ணியம் செய்தவர்கள் என்று சொல்லி அந்த மகான் யார் என்ற உண்மையை உரைத்தார். அவர் யார் தெரியுமா? நான் பின்னால் சொல்லுகிறேன் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? அவர்தான் மகா அவதார் பாபாஜி. இவ்வாறு சொல்லிய அந்த மகான் கையில் இருந்த தேநீரை கூட அருந்தாமல் சத்தோபந்த் ஏரியை நோக்கி வேகமாக ஓடத் தொடங்கிவிட்டார். ஜாகிரதை என்று ஓம் குரு சொன்னபோது கண்களில் நீர் வழிய அந்த மகான் தனது வேதனையை ஓம் குருவிற்கு புரியாது என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். அப்போதுதான் ஓம் குருவிற்கு மிகப்பெரிய உண்மை புலனாயிற்று. யுகம் யுகமாக இமாலயத்தில் வசித்து வரும் மிகப்பெரிய யோகியான மகா அவதார் பாபாஜியின் தரிசனம் தனக்கு கிடைக்க பெற்றதற்கு தான் எத்தனை தவம் செய்திருக்க வேண்டும் என்று கண்ணீர் மல்கினார். அதற்கு வழிவகுத்த அந்த பகவான் பாபாவிற்கு மனமார நன்றி கூறினார். மீண்டும் லக்ஷ்மி வனம். பாபாஜி கூறியபடி லக்ஷ்மி வனத்தில் கோகுலாஷ்டமியை கொண்டாடுவதற்காக கானகத்தில் இருந்து விறகுகளை கொண்டு வந்து ஓம் குரு குழுவினர் தீ மூட்டினர். அந்த தீ வெளிச்சத்தில் நிமிர்ந்து பார்த்த அவர்கள் அங்கு கண்ட காட்சியில் உறைந்து போயினர். சுற்றிலும் இருக்கும் மலைகளை தொட்ட வண்ணம் மிகப்பெரிய கிண்ணம் போன்ற வட்ட வடிவமான ஒன்று சுற்றி கொண்டிருந்தது. சுழன்று சுழன்று சென்ற அந்த வட்டம் மேலே செல்ல செல்ல சிறியதாகி கடைசியில் மறைந்தே விட்டது. அந்த காட்சியினை ஓம் குருவின் குழுவில் இருந்த அனைவரும் அதிசயத்துடன் பார்த்தனர். அது என்னவென்று அவர்களுக்கு தெரியாது. அனைத்து மலைகளிலும் அது பிரதிபலித்து கொண்டிருந்ததை பார்த்து அவர்கள் பயந்து போயினர். ஆனால் இதுவரை அது என்ன என்பது அவர்களுக்கு தெரியாது. மகா அவதார் பாபாஜியின் நினைவு. மகா அவதார் பாபாஜியை தரிசித்ததை பெரும் பாக்கியமாக கருதினாலும் பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவும் மகா அவதார் பாபாஜியும் வேறல்ல என்றும் அவர்கள் வெவ்வேறான அவதாரங்களே என்றும் ஓம் குரு உறுதியாக நம்புகிறார். காலையில் தாங்கள் பெற்ற புது சக்தியுடன் ஓம் குருவும் குழுவினரும் பத்ரிநாத்திற்கு திரும்பி வந்தனர். பத்ரிநாத்தில் ஏகப்பட்ட கூட்டம் இருந்தது. தப்த குண்டத்தில் நீராடிவிட்டு நாராயணனை தரிசனம் செய்துவிட்டு அவர்கள் ஊருக்கு திரும்ப முடிவு செய்தனர். மறக்க முடியாத அந்த அனுபவத்தை அசை போட்டபடி பத்ரிநாத்தில் அன்று இரவு தங்கினர். அப்போது அக்குழுவில் இருந்த 8 பேர் கனவிலும் மகா அவதார் பாபாஜி தோன்றி அருள் பாலித்தார்.
மகிழ்வுடன் இருங்கள் என்று ஆசீர்வதித்தார். அந்த அருளினை பெற்ற ஓம் குருவிற்கு ஆன்மீகமாயும் உடல் அளவிலும் மனதளவிலும் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது. ஆன்மீக வேட்கை அதிகமாகிவிட்டது. நன்றி. சாய்ராம்.